இந்த ஒயிட்டி தங்கம் இருக்க நான் எத்தனை நாள் கழிச்சு போனாலும் என் மேல இருக்க பாசம் மட்டும் ஒருபோதும் குறைய மாட்டுக்கு ஒயிட்டி தங்கத்துக்கு. அந்த அன்பு இன்னும் அதிகமாகுதே தவிர ஒருபோதும் குறையல. ரியலி கிரேட் ஒயிட்டி தங்கம். ஏன் ஒயிட்டி தங்கத்தை இவ்வளவு நாள் பார்க்கலாம்னா, காலையில 7:30 வேலைக்கு போயிரும் பார்த்துக்கோங்க. நைட்டும் வரதுக்கு 7 மணி ஆயிரும். அங்க சரியாவில் வேலை பார்த்தீங்களா, ஹெவி ஒர்க்கு, பெண்டு கலண்டரும் சரியான டயர்டா இருக்கும். வந்து படுத்து தூங்கிடுவேன். சரி, ஒயிட்டியை பார்த்து வேற ரொம்ப நாள் ஆச்சா, ஒயிட்டியை பார்க்கணும்னு தோணுச்சு. இப்போ கூட நான் வேலைக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு போல, ஒயிட்டியை தான் பார்க்க போயிட்டு இருக்கேன். அப்படியே ஒயிட்டிக்கு சிக்கன் வாங்கலாம்னு கடைக்கு போயிருந்தேன். அப்பதான் அந்த டாகை பார்த்தேன். மூஞ்ச சோகமா வச்சுட்டு நின்றுட்டு இருந்துச்சு. அது காலை வேற தரையில வைக்க முடியாம இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ரொம்ப நாளுக்கு முன்னாடி அடிபட்டு இருக்கும் போல. ஆனா புண்ணுலாம் இப்ப ஆறி இருந்துச்சு. சரி, இந்த தங்கத்துக்கும் சிக்கன் வாங்கி வச்சிருமே நினைச்சேன். அதுக்கும் சிக்கன் வாங்கி வச்சேன். அதுவும் நல்லா சாப்பிட்டுச்சு. அப்புறம் ஒயிட்டிக்கு சிக்கன் வாங்கிட்டு போனேன். நம்மளால பாத்தீங்களா, பார்த்தோன்னு எப்படி ஓடி வரானு. நான் நிறைய வாட்டி பார்த்திருக்கேன் ஒயிட்டிக்கிட்ட. நான் இப்ப சாப்பாடு வாங்கிட்டு போறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாப்பாடை வந்து அந்த கவரை டச் பண்ணாது, எதுவுமே பண்ணாது. ஃபர்ஸ்ட் அது என்கிட்ட வந்து அது அன்பை தான் காட்டும். அப்புறம் ஒயிட்டி கூட கொஞ்சல்ஸை போட்டுட்டு நான் ஒரு பக்கம் சாப்பாடு எடுத்து வைக்கேன். தலைவி ஒரு பக்கம் என்ன கொஞ்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஒயிட்டி திருப்தியா சாப்பிட்டுட்டு தூங்க போயிருச்சு.